ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, நீயும் பல நாளாக என் கஷ்டத்தை போக்குங்க சாயப்பா, என் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்களும் தினமும் எனக்கு ஆறுதல்களை பதிவுகளாக போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் எப்போது இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும், எப்போது என் கஷ்டங்கள் எல்லாம் தீரும்னு நீ மனம் வருந்தி வேண்டி கேட்டதை உணர்ந்த நான் இப்போது உனக்கான எல்லா விஷயங்களுக்கும், உனக்கு பிடிக்காத விஷயங்களுக்கும், உன்னை தொந்தரவு செய்யும் விஷயங்களுக்கும், உன்னை கஷ்டப்படுத்துகிற விஷயங்களுக்கும் சேர்த்தே தீர்வை கொடுப்பதற்காக உதவி செய்ய ஓடி வந்திருக்கேன். சரியாகும் சரியாகும்னு நான் சொன்ன அந்த நல்ல நாள் இந்த வியாழன் நாளின் இரவாக தான் இருக்க போகுது என் செல்லமே. உனக்கே நல்லா தெரியும், வியாழன் நாள்னா உன் சாயப்பா பல அற்புதங்களை கண்ணெதிரே செய்வேன். நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் பல நல்ல விஷயங்கள் இந்த நாளில் உனக்கு நடக்கும்னு. அப்படி இருக்கும்போது இந்த நாள் முடிய போகிற இந்த நேரத்தில் உன் கஷ்டங்கள் முடியாமல் உன்னிடமே தொடருமா என்ன? உன் துன்பங்களை தீர்த்து உனக்கு இன்பங்களை நான் தருவதற்கான நல்ல நேரம் இதுதானே. இந்த நல்ல நேரத்தில் உன்னுடைய லட்சியத்தை அடைவதற்கு தயாராக நீ இரு. தேவையில்லாமல் உனக்குள்ள தாழ்வு மனப்பான்மையை வளர்த்து கொள்ளாதே என் செல்லமே. உனக்குள்ளே இருக்கிற தயக்கத்தையும் பயத்தையும் தாழ்வு மனப்பான்மையையும் உடைத்தெறிவதற்காக தான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கேன். ஒரு சிலர் நான் தான் எல்லாம்னு எதுவும் புரியாமல் அகங்காரத்தில் பேசுவாங்க. அவங்க செய்கிறதும் தவறு தான். எனக்கு எதுவுமே தெரியாது, நான் என்ன செஞ்சாலும் எனக்கு சரியாக வராதுன்னு நீ தாழ்வு மனப்பான்மையோடு பேசுவதும் தவறு தான். ஏன்னா அகங்காரத்தில் பேசுபவங்க மற்றவர்களை காயப்படுத்துவார்கள். ஆனால் தயக்கமும் தாழ்வு மனப்பான்மையும் உன்னை நீயாகவே காயப்படுத்தும்படி, உன்னை தோற்கும்படி உன் வாழ்வில் விஷயங்களை செய்து முடித்துவிடும் என் செல்லமே. என்ன நடந்தாலும் நீ ஒருபோதும் தோற்று போகவும் மாட்ட. நீ பின்தங்கிய பிள்ளையும் தோல்வி அடையக்கூடிய குழந்தையும் கிடையாது. நிச்சயமாக உனக்கு வெற்றி தான் கிடைக்கும். கொஞ்சம் தாமதமானாலும் நீ நினச்சது நல்லபடியாக நடக்கும்ன்ற நம்பிக்கையை உனக்குள்ளே வச்சுக்கோ. அகங்காரமும் ஆணவமும் கொண்டவர்கள் ஒரு நாள் தன் தவறுக்கு வருந்துவார்கள். அதுக்கப்புறம் அவங்க திருந்திடலாம், அவங்களுக்கு எந்த கெட்டதும் நடக்க போகிறதில்ல. ஆனால் உனக்குள்ள நீயே தயக்கத்தையும் பயத்தையும் கலக்கத்தையும் குழப்பத்தையும் வச்சிருந்தீனா உனக்கு தானே கெட்டது. நீ எதிர்பார்க்கும் நல்லது அப்புறம் எப்படி நடக்கும் என் செல்லமே. அதனால தான் எதை பற்றி யோசிக்காமல் ஓ சாயப்பா என்னை நம்பி வா. என்னுடைய அன்பாலும் அரவணைப்பாலும் பாசத்தாலும் உன்னை நான் உயர்த்தி காட்டுவேன். உன் பக்தியின் மூலமாக நீயும் எல்லா சிறப்பம்சங்களையும் பெற்று விடுவாய் என்று சொல்வதற்காக இந்த இரவு நேரத்தில் உன் சாயப்பா உன்னை தேடி ஓடிவந்தேன் என் செல்லமே. நீ கவலை கொள்ளவே வேண்டாம். உன் கூட நான் இருக்கிறத நீ உணர்ந்து கொள்வதற்கான நேரம் இதுவாகத்தான் இருக்கிறது. என்னை சாதாரணமாக நினைத்து விடாதே என் செல்லமே. உன்னை சுற்றியும் உன் வாழ்க்கையில் நடக்கிறதையும் அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கக்கூடிய உன் சாயப்பா நான் உனக்கான கஷ்டங்களை வரவழைத்தேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதன் மூலமாக தான் இப்போது மற்றவங்க மத்தியில் நீயும் பெரிய ஆளாகவும் மதிப்பும் மரியாதையும் கூடிய ஆளாகவும் செல்வந்தராகவும் மாறும்படி நான் அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன் என் செல்லமே. என் வாழ்க்கையிலலாம் நல்லது நடக்காதுன்னு சொன்ன உன் வாயாலேயே நான் மிகவும் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடிய வகையில் உன் வாழ்வில் அற்புதங்களை நான் நிகழ்த்தப் போகிறேன். அதற்கு முதல் கட்டமாக உன்னுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்கணும் தான் இப்போது இந்த இரவு பொழுதை தேர்ந்தெடுத்தேன். நாளை முதலே உன் வாழ்க்கையில் எல்லாமே அதிர்ஷ்டமாக மாறும். உன் வாழ்க்கையிலையும் அதிர்ஷ்ட காற்று வீசுவதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்லமே. உன் வாழ்வில் முன்னேற்றத்திற்கு அறிகுறியாக எதுவுமே நடக்கலை, எல்லாமே துரதிர்ஷ்டமாகவும் துன்பமாகவும் நிகழுதேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த உனக்கு உண்டான மேன்மை வாழ்க்கையை நான் கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு. அதிர்ஷ்டமும் வெற்றியும் சேர்ந்து உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரப்போகுது என் செல்லமே. நீ என்னை வணங்குவதன் பலனாக உன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் கூட வாழ்க்கையில் பல பல நன்மைகள் நடக்க போகுது. அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்க போகுது. அதை பார்த்து நீயும் புன்னகை முகத்தோடு முகம் மலர்ந்து நன்றி நன்றி சாயப்பான்னு எனக்கு சொல்ல போற. உனக்கு அமைஞ்சிருக்கிற இந்த வாழ்க்கையை மனமகிழ்வோடு ஏற்றுக்கண்டு மனநிறைவோடு திருப்திகரமாய் உன் வாழ்க்கையை வாழப்பார்.